இந்த குட் நைட் திரைப்படத்துல வந்து அவர் என்னென்னமோ பண்ணுவார் சார், இந்த கொரட்டியை ஸ்டாப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி எடுத்தாரு. ஸோ அதே கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். பொதுவாக ஒருத்தங்க கொரட்டை விடுறாங்க அப்படின்னா அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம்? ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணணும், ஆல்கஹால் அவாய்ட் பண்ணணும். இப்போ நான் சொன்ன வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம். ஸோ வெயிட்டை கரெக்டாக வச்சுக்கணும். இதுதான் பேசிக் திங். ஆஸ்மா இல்லை வீசிங் இருந்தது அப்படின்னா அது எப்போ வேணா திருப்பி வரும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ் இட் ரியலி ட்ரூ சார்? சிஓபிடி ஆஸ்மா வந்து திருப்பி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஆஸ்துமான என்னன்னா அலர்ஜி, நத்திங் பட் அலர்ஜி. அலர்ஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஃபேக்டர் என்ன அப்படின்னா மொத்தமா சரி பண்ண முடியாது, அதை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். சார் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு பிரீத் பண்ண கஷ்டமா இருக்கு சார். ஆக்சுவலி மூச்சு பிடிச்சு விடுறேன் நான். சிஓபிடி ஆஸ்மா டஸ் இட் ஆல்சோ லீட் டு கேன்சர்? ஆஸ்துமா கேன்சருக்கு போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்ல, ரேர். வேற சிஓபிடி கேன் ப்ராக்ரஸ் டு லங் கேன்சர். நிறைய பேர் நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து வேப்பிங்காக இருக்கட்டும், இல்லை இ சிகரெட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபார்ம்ஸாக இருக்கும்போது இது ஒரு அளவுக்கு ஹெல்த் வந்து சேவ் ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வாட் இஸ் இட் லைக்? ஓப்பன்லி டாக்கிங் அபவுட் இட் எல்லாமே ஒன்று தான். மேபி ஈவன் worse than cigarettes.